இந்த டயக்ராமை கேட்லேயும் சாலிடாக்ஸ்லேயும் போட்டு பார்க்க போகிறோம். இது நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோகேடில் உங்களுக்கு 3D மாடலையும் மாற்றி காட்டுறேன். ரைட், இப்போ ஆட்டோகேட் நியூ ஃபைல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அப்படியே வேல்யூஸ் கொடுத்து டயக்ராம் வரைய போகிறேன். ஸோ இங்கே 38 இருக்குது, 38, 23 இதை போட்டு போடணும். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா 38. ஸோ 38 இந்த 15 கழிச்சா மிச்சம் வர்றது இந்த லென்த். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? சரி, எப்படி போடுறதுன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ரைட், லைன் கமாண்ட் கொடுத்து போகிறீங்க. லைன் கமாண்ட் கொடுத்துட்டு இப்போ இந்த லைன் இப்படி ஆடுது இல்லையா, அதுக்கு என்ன செய்யணும் நம்ம F8 ஃபங்க்ஷன் கீ. ஏன்னா அப்போ தான் ஆடாமல் ஸ்ட்ரைட்டாக வரும். இப்போ நான் கொடுத்துட்டேன். இதில் 38 mm கொடுத்துருங்க. 38 mm கொடுத்தாச்சா? ரைட், இப்போ இந்த மாதிரி போட்டுருங்க. இதில் வந்து எனக்கு என்ன செய்யணும், 38 மைனஸ் 15. அப்போ எவ்வளோ வருது? 23 வருது. 23. இந்த லென்த் எவ்வளோ? ஸோ இந்த லென்த் நம்ம எடுக்கணும். அது 23 இருக்குது. 23 போட்டாச்சு. ப்ளஸ் இந்த லென்த் வந்து தெரியும் 15. அப்புறம் இந்த லென்த் எவ்வளோ அப்படின்னா இது ரெண்டுத்தையும் கூட்டணும். எவ்வளோ அப்படின்னா 41, 51, 41 ப்ளஸ் ஒரு 20 ஆச்சா 61 வருது. ஸோ 61. இப்போ இது க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஆரம்பிச்சுட்டு போட்டோமா, அவ்வளோதான். இப்போ இவ்வளோ தான் முடிஞ்சிச்சா? ரைட், இந்த லென்த்து கரெக்டாக செக் பண்ணிங்க. இது எவ்வளோது அப்படின்னா 38 இருக்கணும். 38 இருக்குங்களா? இருக்குது. ரைட், இப்போ இதை மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். அப்படிங்கிறப்ப இந்த இது ரெண்டுமே வந்து சர்க்கிள் தான். இது அப்புறமா நான் வச்சுக்கலாம். இந்த லைன் வந்து அப்புறமா தான் மேலே தான் வரையணும். இதையும் மேலே தான் வரையணும். சரியா? அப்போ இதுக்கு மேலே தான் வரையணும். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இது மட்டும் நம்ம வச்சுப்போம். ரைட், இப்போ இந்த இதை கொஞ்சம் குறைச்சிட்டோம். கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம இதை ரீஜியன் பண்ணணும். ரீஜியன் பண்ணினா ரீஜியன் எதுக்காக பண்ணுறோம், ஒரே காம்பனண்ட்டாக ஒரே சாலிட் பாலினாக மாற்றணும் இல்லையா? அப்போ தான் எக்ஸ்ட்ரூட் பண்ண முடியும். அது பண்ணி ரீஜன் பண்ணிட்டோம். ரீஜன் பண்ணி ஒன் ரீஜன் கிரியேட்டட் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டீங்க, இதை எக்ஸ்ட்ரூட் பண்ணுறீங்க. செலக்ட் ஆப்ஜெக்ட் கொடுக்குறீங்க. பொதுவாக ஒரு ஆட்டோகேடில் புது ஃபைல் ஓப்பன் பண்ணும்போது வரையறது டாப் வியூவில் தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிட்டேன், எக்ஸ்ட்ரூட் கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு எவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணணும் ஹைட் கேட்குது. ஹைட் எவ்வளோது பாருங்கள். ஹைட் கொடுத்துருக்காங்களா? 10 mm கொடுத்துருக்காங்க பாருங்கள். 10 mm கொடுத்துருக்காங்க பாருங்கள். 10 mm கொடுத்துருங்க. இப்போ இதை வியூவில் வச்சுக்கலாம். இதில் போய் சவுத் வெஸ்ட் ஐசோமெட்ரிக் வச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு நம்ம சாலிடாக தெரியணும் அப்படின்னா ஷேட் மோடில் வச்சு நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதில் ஒயர் ஃப்ரேம் இருக்குது. இதில் போய்ட்டு நம்ம 3D மாடலிங் இந்த இது வச்சு பார்க்கணும். இதில் எது வேணுமோ இந்த ஷேடடு ரியலிஸ்டிக் இது கொடுத்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? ரைட், இப்போ இதுக்கு மேலே நான் வந்து மேலே வரையணும் இல்லையா? அதுக்காக நான் ஒயர் ஃப்ரேமை வச்சுக்கிறேன். ஒயர் ஃப்ரேம் வச்சுட்டு வரைகிறேன். இப்போ டாப் வியூ கொடுத்துருக்கேன். ஐசோமெட்ரிக்கில் போய்ட்டு டாப் வியூ. இதில் தான் நான் இன்னும் 2 பார்ட் வரைய போகிறேன். ஜூம் அவுட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு ஜூம் அவுட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ரெக்டாங்கிள், இங்கே ஒரு ரெக்டாங்கிள். இந்த இதுலேருந்து இது வந்து 8, இது 10 mm ஒரு லைன் கட் ஆகும். ரைட்டா? இதுலேருந்து ஒரு லைன் எவ்வளோக்கு வேணும், 10 mm ஒரு லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது மேலே ஒரு இந்த லைன் இப்படி போட்டுக்கிறேன். என்னென்னா நம்ம ஃபுல்லாக டயக்ராம் போட்டோம். நமக்கு கமாண்டு மறைக்கிறதால நான் ஒதுக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இது க்ளோஸ் பண்ணியாச்சு. இங்கே ஒரு இது பண்ணியாச்சுங்களா? அப்புறம் மேலே ஒரு ரெக்டாங்கிள் வரையணும். இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரூட் வர்றதால எக்ஸ்ட்ரூடில் தான் பண்ண போகிறோம். ஸோ லைன் கமாண்டு இதுலேருந்து 8 mm, இங்கே வந்து 8 mm, இங்கேருந்து இப்படி நேராக இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த 8 mm, இந்த இது க்ளோஸ் பண்ணாச்சு. இங்கே ஒரு ரெக்டாங்கிள், இங்கே ரெக்டாங்கிள் பண்ணிட்டேன். இது ரீஜன் பண்ணணும். ஓகே, இதை ரீஜன் பண்ணணும். இப்படி இதை செலக்ட் பண்ணும்போது கவனமாக இதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டோமா? அப்புறம் இதையும் செலக்ட் பண்ணணும்.
இது செலக்ட் பண்ணணும். ரீஜன் தான் ஆல்ரெடி இது. அப்புறம் எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். ஸோ 3D மாடலில் வச்சுக்கிறேன். ஒயர் ஃப்ரேமில் அதாவது ஐசோமெட்ரிக் வியூவில் வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரூட் கொடுக்க போகிறேன். இந்த ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அது என்னாச்சுன்னா கீழே டாப் லைனில் இருக்குது. ஸோ அது மேலே வரணும்னாலும் மேலே மூவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஹைட்டில் கொடுத்துக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ மேலேருந்து 10 mm 10 mm கொடுக்கலாம். இல்லை கீழேருந்து 30 mm கொடுத்துக்கலாம். ஸோ கீழேருந்து 30 mm இது கொடுத்துக்கலாம். இதோட இது 10 10 20 தான் இது. ரைட்டா? ஸோ அப்போ நான் எப்படி கொடுக்குறேன் பாருங்கள். எக்ஸ்ட்ரூடு இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறேன். இதுக்கு எவ்வளோ ஹைட் கொடுக்க போகிறேன்னா 20 mm. ஏன்னா ஆல்ரெடி ஒரு 10 ப்ளஸ் ஒரு 10, அதனால் 20 mm கொடுத்துக்கிறேன். இது மேலே போகணும் நமக்கு. மேலே போகல, கீழே போயிடுச்சுனாலும் பயப்பட வேணாம். இது மூவ் பண்ணிக்கலாம். இந்த மாடலை நம்ம என்ன பண்ணுறோம், வச்சுக்கிறீங்க. இது எங்கே மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இந்த எண்டுலேருந்து இந்த கார்னர் மூவ் பண்ணுறோம். சாரி, இது வந்து 20 20 இல்லை, அதனால் இந்த கார்னரில் இதுலேருந்து இங்கே இப்படி மூவ் பண்ணிக்கங்க. இது வந்து என்னென்னா 30 mm கீழேருந்து எக்ஸ்ட்ரூட் பண்ண போகிறோம். 30 mm எக்ஸ்ட்ரூட் கொடுத்துட்டேன். இது வந்து மைனஸில் போகுது, நம்ம ப்ளஸில் போகணும் இல்லையா? மேலே தானே வரும். எவ்வளோ வரணும் எம்எம்க்கு? 30 mm வரணும். 30 mm கொடுத்தேன். வந்துச்சா? இப்போ இந்த மாடல் வந்துருச்சு. ஆனால் பார்த்தோம்னா நம்ம தனித்தனி மாடலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வியூவில் வயர் ஃப்ரேமில் வச்சு பார்க்கணும். சரி, 3D மாடலில் வச்சு பார்க்குறோம். இப்போ அப்படி இருக்குது, ரைட்? ஆனால் பார்த்தீங்கன்னா செப்பரேட் சாலிடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும், யூனியன் கமாண்ட் கொடுத்துட்டோம்னா ஒரே பொருளை தெரியும். அதை செலக்ட் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள் ஒரே பொருளாக தெரியுது பாருங்கள். ஸோ நம்ம கொடுத்த பொருளாட்டம் மாறிடுச்சு. ஸோ இது ஐசோமெட்ரிக் வியூ வேறு மாதிரி மாற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நமக்கு கொடுத்துருக்க டயக்ராம் இதே மாதிரி இருக்குதா? இதே மாதிரி வந்துச்சு பாருங்கள், வரைஞ்சிட்டேன் பாருங்கள். ஸோ நமக்கு வந்து அதே மாதிரி வேணும்னாலும் ரிட்டனில் வேணும்னாலும் இப்படி கூட வச்சுக்கலாம். இதுவும் ஒரே மாதிரி இருக்குது. என்ன ஒரு குறையா இருக்குது, ஒரு சர்க்கிள் ஒன்று போடாமல் இருக்குது. அது எப்படி போடுறது, அதுதான் போட போகிறோம் நம்ம. ரைட், சர்க்கிள் போடுவோமா? ரைட். அதுக்கு என்ன செய்யணும், டாப் வியூ செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இதில் போய்ட்டு டாப் வியூ செலக்ட் பண்ணிவிட்டு சர்க்கிள் ஒன்று போட போகிறோம். அதுக்கு முன்னாடி லைன் போட்டு ஆப்சர்வ் பண்ணிக்கணும் நம்ம. இந்த சர்க்கிள் 2 வரையறதுக்கு இதுலேருந்து 7, இதுலேருந்து 8 போகணும். நார்மல் வயர் ஃப்ரேமில் வச்சுக்கிறேன், அப்போ தான் நமக்கு வரைய முடியும். வயர் ஃப்ரேமு, ரைட். ஃபஸ்ட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். இந்த லைன் எதுக்காக அப்படின்னா நான் ஆப்செட் பண்ணுறதுக்காக வரைஞ்சிக்கிறேன். அப்புறமா நம்ம இந்த லைனை எரேஸ் பண்ணிடணும், இல்லைன்னா என்ன ஆகாது, நமக்கு எக்ஸ்ட்ரூட் ஆகாது. ஆட்டோகேடில் அது ஒரு கஷ்டம். ஏன்னா நீங்கள் இப்படி லைன் போடுறத எடுக்கணும். ரைட், பாருங்களா, எனக்கு இதுலேருந்து எவ்வளோ ஹைட்டு தேவைன்னா 8 தேவை. 8 கொடுத்துக்கிறேன். அப்புறம் இதுலேருந்து எவ்வளோ தேவைன்னா 7. அப்படி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேருந்து டிஸ்டன்ஸ் 7, இந்த 8 டிஸ்டன்ஸுக்கு போட்டாச்சு. இது என்ன சென்டர் பாயிண்ட் அந்த சர்க்கிள். ஸோ இதை வச்சுட்டு இந்த மையப்புள்ளி வச்சு சர்க்கிள் போட போகிறோம். எவ்வளோ சர்க்கிள் டயமீட்டரு, ரேடியஸ் வந்து 3.5, தட் இஸ் டயமீட்டர் 7. ஸோ டயமீட்டர் தான் கொடுக்க போகிறோன்னா நேரம் டயமீட்டர் கொடுத்துட்டு 7 கொடுத்துருங்க. போட்டாச்சா? இப்போ இந்த 2 லைன் தேவையில்லை. எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு சர்க்கிள் ஒன்று போடணும். அதை டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வேல்யூஸ் கொடுக்கல, சேம். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதிலிருந்து 7ம் இங்கேருந்து 8ம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணி போகிறோம். ரைட்டாக அவங்க வந்து இந்த டைமென்ஷன்ஸ் வந்து ஹெட்டலாக தெரியுறதால நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இதுலேருந்து 7, இங்கேருந்து 8ங்கிற மாதிரி. இது வந்து
மிடில் வேணால் வச்சுக்கலாம். 7.5 வச்சுக்கோம். 7.5 இது வந்து 8. இப்போ உங்கள் சர்க்கிளும் போட போகிறோம். அதே சர்க்கிள், இதே சேம் சைஸ் என்ட்ரு கொடுத்துட்டா சரியாக இருந்துச்சு. அப்போ இந்த சர்க்கிள் போட்டாச்சா? அப்போ இந்த 2 லைன் டெலிட் பண்ணுமா? செலக்ட் பண்ணும்போது எப்படி செலக்ட் பண்ணுங்க, இதில் 2 பார்ட்டுக்கு செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், ஐசோமெட்ரிக்கில் வச்சுக்கோம். பாருங்கள் 2 இருக்கா, 2 வரைஞ்சிருக்கிறோம். ரைட். இதில் வந்து இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம என்ன செய்யணும், எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ட்ரூடு கொடுத்து இது, அப்புறம் இந்த இது என்ன செய்கிறேன், இப்படி வச்சு வரைஞ்சிடறேன். ஏன் இப்படி வரைஞ்சிருக்கிறேன் அப்படின்னா, நம்ம சப்ட்ராக்ட் தான் பண்ண போகிறோம், ஹோல் தான் போட போகிறோம். அதனால் சப்ட்ராக்ட் கமாண்டு, ரைட்டா, சப்ட்ராக்ட் கமாண்ட் கொடுத்துட்டேன். இது செலக்ட் ஆப்ஜெக்ட் எதுலேருந்து கழிக்கணும் அப்படிங்கிறது, இதிலேருந்து என்ட்ரு கொடுத்துட்டு இதையும் சப்ட்ராக்ட் பண்ணோம்னா நமக்கு ஹோல் வந்துடும். ஓகேங்களா? இது வந்து வயர்ஃப்ரேமில் பண்ண தெரியாது, மற்றபடி டயக்ராமில் பண்ணும்போது நமக்கு தெரியும், 3D மாடலில் பண்ணும்போது தெரியும். ஸோ இதுமாரி பண்ணால் தான் நமக்கு ரைட்டா. சரி, ஓகே. இந்த 3D மாடல் க்ரியேட் பண்ணிட்டேன். இதில் வந்து நீங்கள் எப்படி 3D மாடலுக்கு ஆட்டோகேடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டீங்க நீங்கள். இதை வந்து வியூ போர்ட்டில் வச்சு காட்டுறோம். வியூ போர்ட். ஸோ குட் மார்னிங் டு ஆல். இன்றைக்கி நம்ம இந்த சிம்பிளான ஸ்கெட்சை ஆட்டோகேடில் போட்டிருக்கிறோம். மறுபடியும் சாலிட்வொர்க்ஸில் போட்டு பார்க்க போகிறோம். எப்படி நம்ம இந்த டயக்ராமை போட்டு பார்க்க போகிறோம், 3D மாடலில் எப்படி கிரியேட் பண்ண போகிறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, போகணுங்க. இப்போ நம்ம வந்து சாலிட்வொர்க்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் எந்த வியூ வச்சு வரைய போகிறேன் அப்படின்னா, டாப் வியூவில் தான் செலக்ட் பண்ணி வரையலாம். அதுதான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ லெட்ஸ் கோ டு த டாப் பிளேன், செலக்ட் த டாப் பிளேன், செலக்ட் த ஸ்கெட்ச் செலக்ட் பண்ணிவிடுங்க. இதில் என்ன பண்ணுங்கள், ஒரு லைன் போட்டுருங்க. லைன் இப்படி அதில் ஒன்றா டயக்ராம் இருக்கும், அதே மாதிரியான நம்ம லைன் வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி வரைஞ்சிக்கிங்க. டைமென்ஷன் பற்றி வருத்தப்படாதீங்க, அது லாஸ்ட்டில் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இதுக்கு நேராக கொண்டு வந்து இதுதான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இதை சென்ட்ரைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு சென்ட்ரல் பண்ணிக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லது. இதுலேருந்து இந்த அளவு இது எவ்வளோ அப்படின்னா 38ல் பாதி. ரைட், அதுமாரி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லென்த் எவ்வளவு, 38. இது இந்த லென்த்து கரெக்ஷன் பண்ணிப்போம். 38 கரெக்ஷன் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த லென்த்து கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, அதுவும் 38 தான் நினைக்கிறேன். இந்த ஸ்கெட்சில் பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும் 38 கொடுத்துருக்குறாங்க. ஸோ கரெக்ட் இட் ஆஸ் ஏ 38. அண்ட் தென் இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு சென்ட்ரல் பண்ணணும் அப்படின்னு. இதை கொஞ்சம் இன்னும் ஜூம் பண்ணிப்போமா, ரொம்ப தூரமாக இருக்குமா இருக்குது. ரைட், கொஞ்சம் ஓரளவுக்கு விசுவலைஸ் ஆகும். இந்த இதிலிருந்து இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், சென்ட்ரைஸ் பண்ணிக்கணும். இது வந்து டோட்டலி 61 டிவைட் பை 2 போட்டுக்கிறேன். அப்போ தான் சென்டராக உட்காந்துக்கும். ரைட், சென்டராக உட்காந்துச்சா. இது எதுக்கு சார்னா, நம்ம சென்டராக உட்காந்துருக்கணும் பிக்சர், அதுக்காக சென்டர் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த டைமென்ஷன் நமக்கு தேவையில்லை ஆக்சுவலாக. அடுத்ததாக இந்த டைமென்ஷன் கொடுக்கணும். இது எவ்வளோது அப்படின்னா 23. ஆல்ரெடி அந்த பிக்சரில் பார்க்குறோம் 23 கொடுத்துருக்குறாங்க. இது 23 கொடுத்துருங்க. 23 அது கரெக்ட் பண்ணிட்டோம் நம்ம. அப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் 19 கொடுத்துட்டோம். பேலன்ஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிடுச்சு. இந்த லென்த் எல்லாமே டோட்டல் அசம்ப்ஷன் ஆகிடுச்சு, முடிஞ்சிச்சு. அடுத்ததாக என்ன செய்யணும், ஒரு லைன் ஒன்று போடணும். இந்த எட்ஜிலேருந்து இது இருக்கும் லைன், ஏன்னா அங்கே தானே ஒரு ப்ரொஜெக்ட் ஆகுது, அதை போட்டுக்கிட்டுங்க. அடுத்ததாக இந்த டைமென்ஷன்ஸ் போடணும். இங்கேருந்து இங்கே ஒரு இதாக வருது இல்லை, அது போட்டாச்சா. இப்போ இந்த டைமென்ஷனை ஃபிக்ஸ் பண்ணணுமா, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. ஸோ இதிலிருந்து இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோது, they given us 10. சரியா, 10 mm கொடுத்துருங்க. அதை இது கரெக்ட் பண்ணுங்க. அப்புறம் இது வந்து எவ்வளோது, இது வந்து 8ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 8 mmக்கு கரெக்ட் பண்ணிக்கோங்க. 8 mm கரெக்ட் பண்ணிட்டோமா, கரெக்ஷன் பண்ணிட்டோம். ரைட், இப்போ இந்த 10 இந்த இதுக்கு பார் போட்டாச்சு. இன்னொன்று சர்க்கிள் கொடுத்துருக்காங்க, அந்த சர்க்கிள் போட்டுருவோம். இந்த சர்க்கிள் இந்த எட்ஜிலேருந்து 7ம் இந்த எட்ஜிலேருந்து 8ம் கொடுத்துருக்காங்க.
ஸோ சர்க்கிள் ஒன்று போட போகிறோம். இங்கே நான் போட்டாச்சு. இப்போ டைமென்ஷன் கொடுக்கணும். இந்த எட்ஜிலிருந்து இந்த சென்டர் எவ்வளோது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தோம்னா தே கிவன் அஸ் 7 mm. ரைட். அப்புறம் இந்த எட்ஜிலிருந்து சென்டரு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க 8. அது கரெக்ட் பண்ணியாச்சு. முடிஞ்சா. அப்புறம் இங்கே ஒரு சர்க்கிள் ஒன்று போடணும்ல, அந்த சர்க்கிள் என்ன பண்ணுறேன், நான் இங்கே டைமென்ஷனே கொடுக்கல, அவங்க மறைஞ்ச மாதிரி போட்டிருக்கிறாங்க. வரல மறைஞ்ச மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணிக்கிறேன், இதுலேருந்து சேம் 7.5 இதுலேருந்து 7 அப்படி கொடுத்துக்கிறேன் நான் டைமென்ஷன்ஸு. அப்போ என்ன செய்கிறேன், நான் இதிலிருந்து சென்டர் டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னா அது வந்து 7. அப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் இதிலிருந்து இந்த எட்ஜிலேருந்து இது சென்டருக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க 7.5. வருதா. இது எவ்வளோ டிஸ்டன்ஸு, இங்கே நம்ம டிஸ்டன்ஸ் சரியாக கொடுக்கலையா, இது வந்து 15 வரணும், 15 வரும். அதான் என்ன தப்பு இருக்குன்னு பார்த்தேன். 15 இது கரெக்டாக ஆகிடுச்சு. இப்போ 7.5 வச்சோடனே சாரி இந்த டிஸ்டன்ஸ் அது சென்டராக இருந்தால் போது இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா இது வந்து 15 இருக்கணும். 15 பாருங்கள் 15 வந்துருச்சா. அப்போ என்ன ஆகும், இது வந்து பேலன்ஸ் உள்ள லென்த்தை மெஷர் ஆகிக்கும். 38 மைனஸ் பண்ணிக்கும். இது வந்து கரெக்ஷன் ஆகிடுச்சா. அப்போ இந்த டயமீட்டர் மட்டும் நம்ம இப்போ கரெக்ஷன் பண்ணணும். எவ்வளோ டயமீட்டரு, 2 ஹோலுடைய டயமீட்டரும் 7 தான் கொடுத்துட்டாங்க டயமீட்டர். இது வந்து எவ்வளவு 7 mm டயமீட்டர் எவ்வளவு 7 mm. அதே மாதிரி இந்த ஹோலுடைய டயமீட்டர் என்ன பண்ணணும், 7 கொடுக்கணும். 7 கொடுத்துட்டேன். ரைட், கரெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே ஒர்க் முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரூட் பண்ணுறது தான் வேலை. சரி, எக்ஸ்ட்ரூட் பண்ணுவோமா வாங்க. ஃபஸ்ட்டு எதை எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். சரி, எக்ஸ்ட்ரூட் பண்ணுறதுக்கு முன்னாடி 3D மாடல் மாதிரி வச்சுப்போம். நம்ம ஐசோமெட்ரிக் வியூ வச்சுக்கிட்டாச்சு. அடுத்ததாக ஃபியூச்சரில் போய்ட்டு எக்ஸ்ட்ரூட் பேஸ் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரூட் பேஸ் கொடுத்துட்டு நான் எந்த செலக்ட் பண்ண போகிறேன்னா இந்த இதுதான் செலக்ட் பண்ண போகிறேன். இது எவ்வளோக்கு எக்ஸ்ட்ரூட் ஆகணும் பாருங்கள், 10 mm. நடுவில் உள்ள பார்ட் மட்டும் 10 mm எக்ஸ்ட்ரூட் ஆகணும். ஸோ அது கரெக்டாக இருக்கா, 10 mm கரெக்டாக இருக்குது. அப்போ ஓகே கொடுத்துருங்க. புரியுதா. ரைட். ஸோ அடுத்ததாக என்ன பண்ணணும், இந்த எட்ஜு இது வந்து எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். அதுக்கு எக்ஸ்ட்ரூட் கொடுக்குறீங்க. எந்த ஃபேஸ்ன்னு செலக்ட் பண்ண சொல்லி கேட்குது. நேராக இதில் போங்க. இதில் போய்ட்டு இந்த ஸ்கெட்ச் இருக்கு இல்லையா, இதில் செலக்ட் பண்ணுங்கள். இதில் ஸ்கெட்ச் செலக்ட் ஆகுதா, செலக்ட் ஆகும். அப்புறம் இதை செலக்ட் பண்ணுங்கள். இது எவ்வளோக்கு எக்ஸ்ட்ரூட் பண்ணணும், இது வந்து இது ஒரு இங்கே ஒரு 10 கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி இங்கே 10 கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ ஹைட் வேணும் நமக்கு, 20 mm வேணும். சரிங்களா, 20 mm கொடுத்துருங்க. 20 mm எக்ஸ்ட்ரூட் ஆகிடுச்சு. ஃபைன். இந்த எட்ஜ் செலக்ட் பண்ணிட்டோமா, சூப்பர். அடுத்ததாக இங்கே ஒரு எட்ஜ் செலக்ட் பண்ணணும். அதுக்கு என்ன செய்கிறோம், எக்ஸ்ட்ரூட் கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரூட் கொடுத்துட்டு நேராக மறுபடியும் ஸ்கெட்ச் செலக்ட் பண்ணுறோம். ஸ்கெட்ச் செலக்ட் பண்ணும்போது எந்த ஃபேஸ் வேணும் நமக்கு, இந்த ஃபேஸ் தான். எவ்வளோ எக்ஸ்ட்ரூட் பண்ணணும், இங்கே நேரடியாக கொடுத்துட்டாங்க 30 mm. ஸோ நேராக என்ன பண்ணுறீங்க, இதில் போய்ட்டு 30 mm கரெக்ட் பண்ணுறீங்க. இதை கொடுத்துட்றீங்க. வேலை முடிஞ்சதுப்பா, சூப்பராக போட்டுட்டோம். என்ன இன்னொன்று கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். என்ன கலர் கொடுத்துக்கலாம், சாய்ஸ் வியூவர்ஸ். இப்போ என்னுடைய கலருக்கு நான் கொடுத்துக்கிறேன். ஏதாச்சும் ஒரு கலர், கோல்டன் கலரோ ஏதோ ஒரு கலர் கொடுத்துக்கிறோம். இதெல்லாம் டம்மியாக இருக்குது டல்ல. இந்த கலர் ஓகேங்களா, இது இந்த கலரை கொடுத்துப்போம். ரைட், கலர் நம்ம சாய்ஸ் தான். இப்போ நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம எந்த ஐசோமெட்ரிக்லேயே இன்னொரு மெட்ரிக் இருக்குது, ட்ரையாமெட்ரிக், அதையும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ இந்த வியூ ஒரே மாதிரி இருக்கா. ரைட், அவ்வளோதான்ப்பா. ஸோ இதில் பாருங்கள் சாலிடர்ஸ் எவ்வளோ சீக்கிரம் போட்டிருக்கிறோம் நம்ம. தேங்க்யூ ஃபார் ஜாயினிங் திஸ் வீடியோ. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி வந்திருக்கோம், கமெண்ட் பண்ணிக்கங்க. தேங்க்யூப்பா.